And mute everybody also, sir. சோ அனைவரின் சார்பாக திருமதி பிரபா முரளியை நான் வருக வருக என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம். இது டோட்டலி வித்தியாசமான ப்ரோக்ராம். நீங்க பாத்தீங்க, இது வரைக்கும் டெய்லி பார்த்ததுல இருந்து இது டிஃபரண்ட். இதுல வந்து நம்ம பிரபா வந்து நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. பிரபாவுடைய டீட்டெயிலை பத்தி கொஞ்சம் நம்ம ஸ்கிரீன்ல இங்க பார்க்கலாம். இப்போ இங்க பார்க்கலாம். நீங்க மிஸ்ஸஸ் பிரபா முரளி வந்து இஸ் எ சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோ தெராபிஸ்ட், சைக்கோ தெராபிஸ்ட், சைக்காலஜிக்கல் கவுன்சலர். ஏ ஸோ இதனுடைய கண்டினியூவேஷன் பார்த்தோம்னா, இவங்க கன்சல்டன்ட் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோ தெராபிஸ்ட். எங்கன்னு சொன்னோம்னா மெட்ராஸில் ஆர்என்டி நர்சிங் ஹோம் டி நகரில், அப்புறம் தேஜாஸ் சைக்காலஜிக்கல் கவுன்சலிங் சென்டர் டி நகரில் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஷி இஸ் அ ப்ரொஃபஷனிஸ்ட் ஆன் திஸ் லைன். ஓகே, நவ் விச் ஏரியாஸ் இட் டஸ், தட் வில் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் டு சி. சர்வீசஸ் ஆஃபர்ட் பை தேஜாஸ் சைக்காலஜிக்கல் கவுன்சலிங் சென்டர் நிறைய இருக்கு. சைக்காலஜிக்கல் கவுன்சலிங் சென்டர், சைக்காலஜிக்கல் கவுன்சலிங், சைக்கோ தெராப்பி ஃபார் சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ், ஹிப்னோ தெராப்பி ஃபார் கிரானிக் எலிமெண்ட்ஸ், ஆங்கர் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், கப்பிள் கவுன்சலிங், பிஹேவியரியல் ப்ராப்ளம்ஸ் இன் சில்ட்ரன் அடல்ட்ஸ், சில்ட்ரன் அண்ட் அடலசன்ஸ் கவுன்சலிங், ஃபேமிலி கவுன்சலிங், மேக்னடோ தெராப்பி, ஃப்ளவர் ஃப்ளவர் ரெமெடி கன்சல்டன்ட் அண்ட் ட்ரைனர், ரைக்கி ஹீலிங். ஸோ இந்த மாதிரி டஜன் ஐட்டம்ஸ் அவங்க ஏரியாவில் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ இவங்ககிட்ட இருந்து நம்ம பெனிஃபிட்டை வாங்கிக்குவோம். ஸோ தே வில் கிவ் தி ஐடியா அபவுட் தர் கவரேஜ். அப்புறம் நம்மகிட்ட இருந்த கொஷின்ஸ் ஏதாவது இருந்தால் கொஷின்ஸும் கேட்கலாம். ஸோ இப்போ நான் அவங்கள ரிக்வஸ்ட் பண்ணுறேன், இஃப் சம்படி வாண்ட்ஸ் டு ஹாவ் அன் ஐடியா ஆர் அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் in English, because primarily the circular was given in Tamil and followed by it in English. So I requested talk in English, in Tamil first, and translate that in English next. I request Prabha to come forward. Yeah, you can start. One minute. Just come. Not at time. Am I audible? Yeah. Audible now. Yes. Good evening, one and all. I welcome you to today's satsang that has been arranged as part in part enlighten and spread the message of functioning of mind. How to handle day-to-day psychological tensions, problems, issues that has been faced by humankind in general. Also, I would like to explain how our mind works, because how our mind functions, knowing that is the crux to lead a peace and harmony-filled life. In my profession, every day, I meet a couple of clients. In the past 5+ years, everywhere mental disorders or so-called problems, it has not been handled very well. Patients or clients. So let me start my explanation how our mind functions. The terms we call the mind as a form thing. Mind doesn't have any form on its own. You cannot see it, you cannot spot it in brain, or you cannot do such stuff. Mind consists of a vague, formless thing
a thought, an emotion, and an expressed behavior. Our mind consists of three things: a thought, an emotion, and an expressed behavior. So when you see a friend, you feel happy. So your behavior is to go to hug him, to feel that, yeah, I'm feeling very happy. A thought comes, he is my friend, and you express concerned behavior. You express certain emotion, you undergo certain emotion, and then you express related behavior. Then you meet a foe, that is someone you don't feel like. You meet him on the road. That emotion your mind recognizes in the form of a thought, which comes with a, I don't like him, he is my enemy. So mind expresses a thought, then accordingly emotion, the emotion is one that of hatred, and then expressed behavior is you don't want to meet him, you move away from him. Mind is a part, formless one, which consists of a thought, an emotion, and an expressed behavior. Now let us see what mind is divided into: preconscious, unconscious. Conscious is that you express, that you feel. Preconscious is a plate between conscious and unconscious mind. Your unconscious mind consists of everything that is suppressed, which is not expressed. For example, you meet a boss or you meet a higher official who is not treating you very well, and that treatment will not allow you to express your anger towards him. So that emotion is suppressed, and that suppressed emotion stays in unconscious plate. And when you dream or when you want to express it, the preconscious takes it, then you express. And then we will see what is a mental disorder, because we have seen what is a mind disorder. When everything is in order, no one is, what is mind, how to handle emotions, where is psychological, etc. But when something goes wrong, then we need to know what is called disorder. What is goes wrong, we address it in various categories, titles. We give them certain tags like mild depression, moderate, severe. Then it turns itself into some mental illness. Mental illness is known as mental disorder. It is not in orderly form. Now let us see what is a mental disorder. A mental disorder is which is not in order. Say like, let me cite an example. A man who is suffering out of referential delusion. Delusion is which is not happening, which is not so in reality, but perceives it like that. So it is called as delusion. Illada onna irudha nenikiradhu. A person who suffers out of referential delusion walks in a out of his home, he walks in a street, and so two people in the opposite lane, they are simply something, not particularly about him. This person who suffers out of sees two people walking on the opposite side of the road. They are talking something in general, he can't able to, but he thinks, he presumes, he observes that as some delusion, like they are talking about him only. This person's thought process seems to be somehow not all right. It consists of a thought expressed, so comes up with certain emotion, and then it is expressed as activity. Now this person who suffers out of referential delusion, he sees two people, he presumes, he assumes, he delusionally expresses, comes a thought from within, from him, that they are talking about him. So he goes over there out of his referential delusion, he goes, he picks up a fight, then a small quarrel happens, then people come and you know, do some patch. Then this person who is suffering out of referential delusion, he who went and fought with him, is undergoing
emotion seems to be that. Now what behavior he expressed? He went and quarreled with those. Do not know why this guy comes and fights with them. So we have to know how the mind is. A thought comes, accordingly certain comes, and it is expressed as a behavior. Now, disorder. Now, what do we call a psychotic illness? We need to know how to treat somebody who is normal, who is suffering, who needs help himself, who is suffering a lot, at the same time making one and around him also suffer. He is all right behavior. His thoughts are not properly expressed, or his emotions are creating some disturbance. So whenever a person is not all right within his thoughts, emotions and his behaviors, he is capable of causing to one and all around him. So it is now that family, friends, everyone, you know, in the environment, they need to observe that he is not all right. We have to talk to him. We have to meet him. Why he in an odd way, like one we saw in the revolution. He observed something. He thought they are talking about him. So accordingly, certain emotion came. He went and picked up a fight. These things. This is what we call as psychotic illness or mental illness. Then the family, they who suffer out of all this, they are now always, they prefer solitude. They don't want to mingle. They don't want to possess everything, certain kind of possessive, obsessive behaviors coming out of them when observed. Then a time comes. Family in the starting stage, mild stage, family is a spouse or somebody who is there to take care. They miss the whole scenario. Then when someday comes, a person is shouting, a person is expressing himself. Then you have to see the person's thought patterns are not in all right form, which is not in anyone's control, is expressed emotionally, not all right. That is why he is behaving in a strange way. So you have to meet, if things are going not all right, if things are not in orderly form, you need to go meet the consultant psychological field, meet the consultant psychiatrist or mental health professional in your nearby vicinity where you live. It is the same with one and all, because we not also much of thought come within us. We do express, we do create, undergo lots of emotions, and accordingly we also behave. Peace, harmony, love, this and all is not going to be all well feelings. Or we undergo. We also stressed, sadness, whatever is happening in the physical world, in the external world, is getting reflected in our psychological plane. So thought and emotion happens in our psychological mind. Our behavior in executed in the external world. Now people are, lots and lots of people, they cannot make money, their business is lost, they are feeling sad, and they want money to run their family. Now what to do? So what happens? This environmental factor has caused certain kind of thoughts which is coming, which is not very good, happy. Yeah, corona has affected us. No, it has come, my livelihood, whatever I want, it seems to have lost. And seems to be filled with lots of sadness, not happy feeling, bills. And now
what happens is his emotion seems to be one of negative thoughts. He wants to commit suicide because he has invested a lot in his business, and they cannot go and beg. Not everyone does. So these things push them. Emotions, extreme emotions are coming out, leading them to act in a desired, weird way as their behavior. So here, what we need to understand is, mind is creating lots and lots of thoughts on its own or accordingly out of the influence of environment. Emotions also come in, and we need to see what to do with the emotions. Whatever the emotions, are they sad, are they one of anger, are they one of any kind? There is no need. Emotions has come. What to do in the outer world? One cannot, as we saw earlier, one cannot go on shout at his boss. One cannot go on talk to his house owner that I won't pay you rent because he would ask you to vacate the flat. So we have to see what to do with it. Something happens in the physical world for our understanding. Let us see that technically how to handle the understanding. Let us see, we divide the emotion and expressed behavior to categorize inner mind, outer mind, or psychological world or physical world, or inner world or external world. Thought and emotions appear in your inner compartment, psychological plane. You are expressing it using your intellect in the outer world. So by knowing this simple technique, what, where, which, how everything's are starting and affected, we can prevent mental disorders. Even if someone is undergoing stress, stress happens due to environmental influences or happens due to our mental balance, how we handle situation, how we handle our emotions. So pressurized, suppressed, repressed emotions. These emotions earlier stages we saw as thought. So any thought that comes, we have to understand, we have to simply accept or understand this as an intellectual understanding. What it is? That is, our thoughts cannot be created. They can neither be destroyed. It comes on its own. Thoughts come randomly. Whether you listen to something, whether you don't listen, whether you think, whether you sleep, thoughts go on, come. In your sleep, it is converted into dreams. Dreams do not have someone to execute. Your thoughts, whatever has been observed in daytime, is expressed as dreams in your night sleep. There you do not participate. Thought is not converted into thinking. But in reality, what happens is, in daytime, whenever we meet with environmental stress, like where we cannot show success, where we cannot make money, where we don't like somebody, where we have to be in that stressful condition, because stress happens when you do not like something. You see something, certain thought comes, certain emotions come, you don't like that emotion because it is not giving you any pleasure or happiness. Whenever you meet with unhappy emotions, you become sad. So how to handle this unhappy, sad emotions? If we know what to do with it, if we know what we can do with these emotions, then we can prevent mental illness. What we have started? We have started with what is mind. We have seen what is called a disorder. We have seen what is mental illness. If things have gone chronic and more than prolonged period of unhappiness, prolonged period of sadness, prolonged period of anger, then it is expressed as psychosomatic disorders, as in the form of expressed ulcer, migraine, and loveless feeling results into low BP, high BP, suppressed anger converted into high BP. We call all this as psychosomatic disorders. We can come out of these psychosomatic disorders because your psyche doesn't know how to handle your emotions. We saw that thoughts are not in our territory. You can neither create a thought nor destroy a thought. You can neither retain nor push it out. So emotions, what to do with this emotion or feeling? People prefer to have happy, peaceful, harmonious feeling. No one is going to complain about it. But
people do not want to have unhappy, sad, angry, repetitive, negative thoughts or emotions. They want to drive it away. So here, a technique, a tip, practice. I can't say that as practice, but an intellectual understanding that thoughts can never be destroyed, nor can they be created. It comes on its own. Each and every second, each and every minute, a thought appears. It also disappears. Like a water bubble. You do not have any role in it. So, in your psychological play, a thought appears. Accordingly, an emotion comes. People are struggling to drive away unhappy, angry emotions that has been created out of environmental factors, biological factors. Biological factors, why we say is, accordingly, as parents think, their children also think. It is a DNA, neurological, biological factor. So we have to consider, why am I feeling unhappy, whereas my friend is feeling so happy for certain situations? We are both humans. Where I go wrong? Don't worry about it, because his biological factor, his neurological factor, his kind of brought up, we say that is nurturing. Everything is entirely different from what you are made up of. So we have to learn what to do with our emotions. If you know how to handle, how to deal with your emotions, let it be negative or positive. You need to understand what an emotion is. That thought which is not in your control is expressed as an emotion. It has been influenced by your biological, neurological, environmental factors. So we do not have any control over our thoughts. Accordingly, whatever emotion comes, these emotions, you cannot do anything. You have to intellectually understand only one thing, that you can never try to retain your peace or happiness. It is simply like you eat a halwa or a sweet, you want to retain the sweetness forever in your tongue. It is not possible. Whatever you put on the tongue, it is getting reflected, whether it is bitter or sweet. So your emotions can never be handled. You cannot, you try to maintain certain lovely, peaceful, harmonious psychological condition. There all problem comes. This is the seed for all mild, moderate, neurological, neurosis, leading to psychosis, mental disordered conditions. If we know what to do, if we know how to handle our emotions, then the story ends here itself. Though it is difficult, it is very, very easy to understand how to handle our emotions. We have to intellectually understand. There is no exercise, or there is no technique, or there is no therapeutic devices to understand this simple truth, that we cannot retain any emotions. Whatever appears, it comes on its own. Whatever thoughts appear, they appear on its own. They also flow away on its own. They also disappear on its own. Out of happiness, or out of our intensity, or out of our mindset to retain certain pleasurable, happy, loving psychological plane, we are trying to retain it. For that, we try to make use of our intellect. What we have to focus and understand is, your thoughts are not in your control. When your thoughts are not in your control, whatever emotions you project or appears, they are also not in your control. You have only thing in your hand. If possible, you see that you make use of those emotions, execute something in your external world, in your physical world, or else you be happy with your day-to-day activities. Yes, these kind of emotions come. I have come to know that I don't have any role, or I am not responsible for my thoughts. You see something, you watch something, you read something, all of a sudden so many kinds of thoughts pop up. It is not in our control. They come on their own, and they are disappearing also. They leave certain emotions within us. Emotions are also not in our control. If possible, you go and fight with somebody if someone comes to hit you, because that emotion is not going to be a pleasurable one, pleasant one. Mental illness or problem starts when we try to maintain certain happy state of mind. We cannot maintain any state of mind. That is the truth. If we know this,
we will not make our intellect to interact, to help or to disturb our psychological plane. Thoughts come on their own, emotions appear accordingly. You have to go and express it as your behavior. This is the basic science. If you know how to handle your emotions, if you understand psychologically that, intellectually that, you do not have any role to play in your inner mind, in your psychological plane, then no mild disorder, moderate disorder, neurosis, psychosis, or anything. This is the simple truth behind learning how our mind functions. இது தமிழ நான் சொல்லணுமா? அம்மா கொஞ்சம் தமிழ்ல சொல்லிடுங்க, கொஞ்சம் சுருக்கமா. ஓகே, நம் மனம் உருவமற்ற உண்டு. நான் இன்னைக்கு உளவியல் பிரச்சனைகளை ஐயா சொல்ற கருத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்றேன். சார், யுவர் ஆடியோ இஸ் நம் மனம் அது என்னன்றத நான் சொல்றேன். மனம் ஒரு தாட், ஒரு இமோஷன். இமோஷன்னா உணர்வு, ஃபீலிங். உங்களுக்கு தெரியும், மனசுல ஒரு எண்ணம் வருது, எண்ணம் அதன் பிறகு அது ஒரு உணர்ச்சியா மாறுது, ஒரு உணர்வை கொடுத்துட்டு போகுது. சந்தோஷம், துக்கம், இதெல்லாம் வந்து உணர்ச்சின்னு சொல்றோம். தென் அது ஒரு பிஹேவியர்ல நம்மளை கொண்டு போய் தள்ளு. இப்போ ஒரு மழை பெய்யும் பொழுது நமக்கு ஒரு எண்ணம் வருது, இப்போ ஒரு கப் ஆஃப் டீயோட ஒரு வெங்காய பக்கோடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு உடனே நம்ம சந்தோஷமா உணர்றோம். ஸோ ஒரு தாட் வருது, அதுக்கேத்த இமோஷன். மழை பெய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வருது, அதை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ண விரும்புறோம்? அ கப் ஆஃப் டீ வித் சம் ஸ்நாக்ஸ், அவ்வளவுதான். ஸோ மனம் என்பது உருவமற்ற உண்டு. அந்த உருவமற்ற ஒரு மனம் எண்ணத்தோடும் அதற்கு அது ஒரு எண்ணம் வந்தா அதுக்கு ஏத்த ஃபீலிங்ஸ் வரும். அந்த ஃபீலிங்ஸை வந்து நம்ம ஒரு ஆக்ஷனா எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம். இந்த மனதுல மேல் மனம், ஆழ்மனம், உள்மனம்னு ஒரு மேல் மனம், உள்மனம், ஆழ்மனம்னு ஒரு மூணு பகுதியா நம்ம பிரிப்போம். அது நமக்கு இங்க ரொம்ப முக்கியமா தேவையில்லை. மனதுல அடுத்து எதுக்காக வந்து அதை நம்ம மென்டல் இல்னஸ்ன்னு சொல்றோம். மன நோய் எப்படி உருவாகுது அப்படிங்கறத ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஒரு வார்த்தைன்னு சொல்ல விரும்புறேன். ஒரு பக்கத்துல நமக்கு டிசார்டர், எதுவுமே ஒரு ஆர்டரா இருந்தா அழகா இருக்கும். ஒருத்தர் எழுந்து குளிச்சு சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு அவங்க ஒரு அவங்களுக்கான டியூட்டிஸை முடிச்சுட்டு சமூகத்துக்கும் அவருக்கும் குடும்பத்துக்கும் ஏற்ற ஒரு நபராக இருந்தா அது ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை. அவரால் யாருக்கும் தொந்தரவு இல்லை. ஆனா எப்போ ஒரு மனிதன் தனக்குள்ள முரண்பட ஆரம்பிக்கிறானோ, எனக்கு இது நடந்திருக்க கூடாது, அவங்க என்னை திட்டிட்டான், இது நிகழ்ந்திருக்கவே கூடாது, எனக்கு ஒரு சந்தோஷம் வந்தது, ஒரு நல்ல வேலை கிடைச்சது, ஆனா டியூ டு சோ மெனி திங்ஸ், நிறைய உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள்னால எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு ஏழ்மை வந்துருச்சு, வறுமை வந்துட்டது, நான் சந்தோஷத்தை இழந்துட்டேன், நான் சந்தோஷமாகவே இருக்கணும், இப்படி எல்லாம் ஒருத்தர் துயர எண்ணங்களை தாங்கி கொள்ள ஆரம்பிக்கிறார் என்றால் அது அவர்களுக்குள்ளேயே தயங்கி தேங்கி தேங்கி குட்டையாக ஒரு கொசுக்களும் புழுக்களும் டெவலப் ஆகிற ஒரு குட்டையா அது தேங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அங்க நோய் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. மன நோய்க்கு இவ்வளவுதான் சொல்ல முடியும். மென்டல் டிசார்டர், ஆர்டர்ல இருந்து டிசார்டருக்கு போயிடும். அப்போ அவங்க காலையில எழுந்து குளிச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு தன்னுடைய நித்தியப்படி வேலைகள் செய்யறதுல இருந்து தவறிடுறாங்க. அவங்க கவலைகள் படுவதற்கும் நெகட்டிவ் இமோஷன்ஸ், தாட் வர்றது நம்ம கண்ட்ரோல இல்லைன்னு பார்த்தோம், எண்ணங்கள் வருவது, அவங்க வந்து நெகட்டிவ் இமோஷன்ஸ்க்கு நிறைய கொடுத்து இது இது நிகழ்ந்திருக்கும், இது நிகழ்ந்திருக்க கூடாது, நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு நல்லா இல்லை, இப்படி எல்லாம் அவங்க கவலைப்பட ஆரம்பிச்சு அந்த அது நோயாக மறுபடி சுழற்சியாக நிகழ்ந்து நோய் உருவாகிடும். ஸோ இப்போ இந்த நோயாய்ப்பட்ட நபர் என்ன செய்கிறாரு? ஒருவருக்கு ஒரு டெலிவிஷனல் டிசார்டர்னு ஒன்று இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். அவங்க ரோட்ல போறாங்க, எதிரில் ரெண்டு பேர் வரலாங்க, யதார்த்தமா அவங்க ஏதோ ஒன்று பேசிட்டு போறாங்க. ஆனால் இந்த யதார்த்தமா அவங்க பேசிட்டு போற ஒரு விஷயத்த இந்த நோய்வாய்ப்பட்ட நபர் என்னை பத்தி தான் அவங்க பேசுறாங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்து சண்டை போட போயிடுறாங்க. ஸோ இந்த நபருக்கு அவரை பார்த்தவனே ஒரு எண்ணம் வருது, இவர்கள் எனக்கு எதிரிகள் அப்படின்னு. இவரா இவருடைய நோய்வாய்ப்பட்ட மனதினால் அப்படி ஒரு எண்ணத்துக்கு வந்துடுறாரு. அந்த எண்ணம் ஒரு உணர்வை கொடுக்குது, இவங்க எனக்கு ஏதோ சதி பண்ண போறாங்க. அப்போ இவர் பிஹேவியர் என்ன பண்றாருன்னா அங்க போய் சண்டை போட்டுறாரு. ஸோ அப்புறம் நிறைய பேர் வர்றாங்க, இவரை பார்த்து இவர் இந்த மாதிரி செய்யறாருன்னு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மனநோய் உருவாகிறது எப்படின்னு பார்த்துட்டோம். மனநோய்க்கு ஒன்னே ஒன்றுதான் தெரிஞ்சுக்கணும், மனநோயை வரவிடாம நம்ம தவிர்க்க முடியும். நாள்பட்ட நோய்னா அதுக்கு மருத்துவர் அணுகுங்க, மனநல மருத்துவரை, இல்லைன்னா வாய்விட்டு சொல்லுங்க. அதே நேரத்துல
ஒருவர் தனக்கு என்ன நோய் இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே சிந்தனை மறுபடி வர்றதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. இன்னொன்னு, உங்களால சாதாரணமா சந்தோஷமா பேலன்ஸ் பண்ண முடியல, ஒரு சாதாரண ஹாப்பினஸ் அண்ட் சேட்னஸ் பேலன்ஸ் பண்ண முடியாம எங்கேயோ தராசு ஜாஸ்தி ஆகுதுன்னா பாருங்க. இன்னொன்னு, மனதினை பற்ற நுட்பத்தை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். எதுவுமே இப்ப பாத்தீங்கன்னா எண்ணம் இமோஷன் வந்து ஒரு அகம் அப்படிங்கிற உள்ள இன்னர் வேர்ல்டுல நடக்கிறத நம்ம கொஞ்சம் பாத்திர முடியுது. அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லைன்றத புரிஞ்சுக்கணும். அந்த உங்களால எதையும் மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை புத்திபூர்வமா தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம புத்தியை பயன்படுத்தி அந்த உள் உணர்வு சைக்கலாஜிக்கல் பிளேனை நம்ம சந்தோஷமாவே வச்சிருக்க விரும்ப மாட்டோம். வெயில்னா மழை வேணும், பகல்னா இரவு வேணும். இது புரிஞ்சுக்கிற மாதிரியே அகம் புறம்னு புரிஞ்சுக்கும் பொழுது நம்ம மனநோயை கூட தவிர்க்க முடியும். இதைத்தான் நான் கொஞ்சம் ஆங்கிலத்துல சொன்னேன். நவ் இட்ஸ் டைம் ஃபார் க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர்ஸ். வாட் எவர் க்வெஸ்சன்ஸ் யூ ஹேவ் ரிகார்டிங் யுவர் சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், டே டு டே ப்ராப்ளம்ஸ், யூ கேன் ரைஸ் தோஸ் திங்ஸ் அஸ் க்வெஸ்சன்ஸ். சைக்காலஜி பத்தி இவ்வளவு நேரம் பிரீஃபிங் கொடுத்துருக்காங்க, இப்ப சம்பந்தப்பட்டது இதுக்கு சம்பந்தப்பட்டது கேள்விகள் கேட்க விரும்புறாங்கன்னா தமிழ்லோ ஆர் த க்வெஸ்சன் இன் இங்கிலீஷ் யூ கேன் ஆஸ்கர். அவங்க இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டா இங்கிலீஷ்ல சொல்றாங்க, தமிழ்ல கேட்டா தமிழ்ல பதில் சொல்றாங்க. ஓகே, இப்போ நீங்க வந்து கேள்விகள் கேட்கறதுக்கு ஹேண்ட்ஸ் ரைஸ் ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்க, அப்போ எங்களுக்கு இண்டிகேஷன் கிடைக்கும். பிகினிங்ல யாரோ ஹேண்ட்ஸ் ரைஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு இம்மீடியட்டா கேள்வி கேட்கலாம். Those who want to ask the question, please use the hands raise option. Okay. Krishna Sharma, he is from Bangalore. He wants to ask the question. I am giving unmute. Yes, Sharmaji, you can talk to her. Good evening, madam. Yes, good evening, sir. I had one basic problem. See, I was married in 1982. So 38 years over, so far I did not face the problem with my wife. Now, if my wife is shouting at me or telling anything, my pulse rate is increased 100, 112, 110. It is going to a panic attack. I had gone 3 times to Fortis Hospital here. Every time they will admit me and they will tell everything is okay. It is only anxiety oriented. You are getting a panic attack and they will give Alprax 0.5 mg and they are sending it back. How to get rid of this panic attack? What they have given you is some anti-anxiety. Yes. You have to see anxiety is an emotion. Yeah. So far what we saw, a thought, it comes on random. You do not have any control over it. Yeah. And emotions are coming. See, why certain thoughts come? You have to think about it. No, so let the thought come. You have told me thoughts are not in our hand. They will come on their own. But why they my come, pulse rate is increasing beyond the limits? Because all these years, it is chronic. You have more than 25 plus years of married 32 life. 32 years. 38 years for our marriage. 32 years. 38 years. All 82, days, I married. 1982, I married. Always, whenever, whatever happens, it leaves certain residual precipitation in our system. Okay. This technique of not holding on to our thoughts, this technique of letting down all our emotions, understanding that we do not have any role to disturb or to maintain certain pleasurable, no anxiety state. I think now only you might have learned this technique or this revelational truth. But all these years, so much has happened now. You might have been thinking that, yes, I'm done with this. I'm 60 plus. No more I can take it. Why she is shouting? You want some peace and a harmonious situation. Yeah. Whereas she has surpassed her menopause period. So for her also, hormonal imbalance and so many things are driving her. She is under depression treatment for the last 20 years. Yes, she's a depressive patient. She is on antidepressants for the last 20 years. It happens because
you know how brain works and that depression cause and effect, you have seen it. You are worried Hello. About Am what would happen to her. Yeah, I'm able to hear. Sir, Babulal sir. Yes, sir. Hello. Yeah. Hello. Yeah, audible, tell me. You have to understand, sir, one thing. Am I audible? No. I think he has got some network problem. His connection is all right, but his... Sharmaji? He has got a problem, he will come back. Then, till then, we will see the next person. Okay? So, Vegetation from Nigeria. He has come and joined. I'm giving unmute to him. Yes, Vegetation. Good evening, please, sir. Good evening, sir. Yeah, I'm happy to be in this program. For long, I am in this path to Bhagavataya. Whatever you explained, beautifully you explained, madam. I understood very clearly what Aya concept is. Everything is very clear. I am very clearly understanding this thought, emotion, everything. You express it very beautifully, madam. So at least if anybody here is open-minded, there itself, then and there itself, change may happen, madam. That is a beautiful way you express it. I'm very happy for that. The issue is that, madam, once we have one person is having clarity, the other person is not having clarity of how the mind is functioning. How the interaction, how the person who has the clarity can have an interaction with the person doesn't have the clarity. How this kind of, how we can have an interaction, madam. That is there for long, I mean, thinking. There is no other issue. Psychologically, I'm free. All the things are, or I'm understanding everything clearly, madam. Accept him as he is. Because. Yeah, that is the thing. Yeah, I understand, madam. Everywhere, the same thing. Accept the things as they are. That means accept them. That is where the. I'm not coming in that area. You asked me a simple question. I have got clarity of understanding. I have got clarity of enlightenment because you know that you cannot contain or refrain or hold on to your emotions. Whereas whomsoever I meet with, he doesn't seem to have got that understanding or clarity. How can I talk to him? How to handle him? By being an enlightened being or by being a person of having intellectual understanding, to handle your day-to-day life in an efficient manner with proficiency. You can be an example for that whomsoever are around you. You absolutely said, madam. Because yes, madam. Those people, they may be struggling out of sadness, someone may be in a mood of elation, and someone may not be in a mood of elation, that is happiness, joyfulness. Appo enna nadakkum? நீங்க வந்து எதுவே நிகழ்ந்தாலும் ரொம்ப சீக்கிரம் வெளியில வந்துருவீங்க. அப்போ அவங்க உங்களை பார்ப்பாங்க, இவர் எப்படி வந்துடுறாரு, சந்தோஷமா இருக்காரு, நமக்கு ஏற்பட்ட மாதிரி தானே, நம்மளை விட ரொம்ப மோசமா தானே அவர் பாதிக்கப்பட்டாரு. பட் ஹவு கம் ஹி கேம் அவுட் ஆஃப் சைக்கலாஜிக்கல் டிஸ்ட்ரெஸ், மன துன்பம், துயரம், எதுவோ ஒண்ணு, எப்படி வெளில வந்தாங்க? டிப்ரெஷனுக்கு மருந்து எடுத்துட்டு இருந்த இவர் எப்படி அதுல இருந்து வெளியில வந்தாங்க? நீங்க எடுக்கல, அப்கோர்ஸ், வேற யாரும். அப்போ இந்த இன்டெலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கெல்லாம் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருக்கோ அவங்க ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் ஆஃப் எஃபிஷியன்ட் லிவிங், லிவ்ட் இன் ப்ரொஃபிஷியன்ட் வே அப்படிங்கறத காமிக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம எப்படி இவங்களால இதை ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா சாதிக்க முடியுது அப்படிங்கிறப்போ நம்ம இந்த கான்செப்ட சொல்றோம். இந்த மாதிரி இமோஷன் தாட் வருது, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டு இருக்கு, இமோஷனும் அக்கார்டிங்லி தான் வரும், தேவைன்னா நம்ம வெளியில போய் அதை வேலை பார்க்கலாம், இல்லைன்னா அதுல நமக்கு வேலை இல்லை அப்படின்னு அறிவை வச்சு அதை டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம ஏதோ ஒரு என்கேஜ்மெண்டா இருந்துக்கலாம். அப்போ நீங்க ஹவு யூ ஆர் வெரி சக்சஸ்ஃபுல் இன் டீலிங் வித் யுவர் டே டு டே அஃபேர்ஸ், இதை வந்து உங்க சுத்தி இருக்கிறவங்க பார்ப்பாங்க. தட் இஸ் பீப்பிள் அரௌண்ட் யூ, தே அப்சர்வ் இவர் எப்படி எஃபிஷியன்டா ஹாப்பியா இருக்காரு, ஹி இஸ் ஷோயிங் அப். நீங்க நிறைய சக்சஸ் காமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க முடங்க மாட்டீங்க, யூனோ யூ வோன்ட் சிட், யூ வோன்ட் ஸ்டாக்னேட் இன் யுவர் இமோஷன்ஸ். அப்போ ஸ்டாக்னேஷன் இல்லாத இமோஷன் வந்து ஃப்ரீ ஃப்ளோவா போக ஆரம்பிக்கும். அப்ப நீங்க சக்சஸ் எல்லாமே மை ஜாப், மை எவ்ரி திங், மை ஆக்டிவிட்டி, எவ்ரி திங் இஸ் இன் த அவுட்டர் வேர்ல்டு, நீங்க ஒரு முடிவுக்கு வந்து எஃபிஷியண்டா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப இதை அப்சர்வ் பண்ற ஒரு இன்டெலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்காத நபர்
அவர் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி உங்ககிட்ட பேச வரும் பொழுது யூ வில் பி எக்ஸ்பிளைனிங் டு ஹிம் அபவுட் திஸ் தாட் அண்ட் எமோஷனல் பார்ட் வி டு நாட் ஹாவ் எனி பார்ட் டு பிளே ஓவர் தேர் அதை அப்படியே விட்டுடுங்க நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை புரிஞ்சுக்கோங்க அதை விடவும் முடியாது எடுக்கவும் முடியாது ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் தட் ஹார்ட் கம்ஸ் ஆன் தேர் ஓன் இமோஷன்ஸ் அப்பியர் ஆன் தேர் ஓன் அக்கார்டிங்லி டு தி ஹார்ட் தென் இஃப் யூ வாண்ட் எக்ஸிக்யூட் இட் இன் தி அவுட்டர் வேர்ல்ட் ஆர் எல்ஸ் This is how it happens for a flight or train on namak nashtam aichu we cannot go abroad abingra podu yes accept it and the emotion vandu or sadness tha ana adutha flight enak eppa kedaikku india poradhukku abindrathu konjam outer world la namak execution pannite nama vandu inda emotions ay nalla onnume panna mudiyadungra andha truth ah vandu purinjikkum bodhe neenga or living example aidreenga this is how you have to deal with people around you புரியுது மேடம் புரியுது ஏற்கனவே ஐயாவோட நிறைய தந்தைங்கள்லாம் கேட்டு நிறைய கேட்டேன் க்வெஸ்சன்ஸ் எல்லாம் ஒன்றும் எனக்கு வர்றதில்லை பட் மேடம் வந்து நீங்கள் இப்போ புதுசாக நீங்கள் அந்த ப்ரோக்ராம் வந்துருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஸோ அதுதான் இப்போ இன்ட்ராக்ஷனை பற்றி தான் கேட்கும்போது ஐயா மேடம் வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க நல்ல ஒரு இதாக இருக்கு பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக என்னென்ன இந்த புரிதலுக்கு அப்புறம் தான் வந்து இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது ஆனால் நம்ம தான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற மாதிரி அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது மேடம் நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது மேடம் Okay, thank you, Venkatesh. Nandri, where are you? Wait, Venkatesh, sorry, Sharma ji, it's not Sharma ji, I'm unmuting you because line got disconnected when you were there on the plane. Yeah, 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 please keep continuing. Regarding your anxiety, sir, okay, we call it geriatric care. ஓகே குழந்தைங்கன்னா சைல்ட்ஹுட் சொல்றோம் முதியோர் நலம் வி கால் இட் ஜீரியாட்ரி அப்போ ஃபார் யூ ஆல்சோ ஆஸ் இட் இஸ் ஃபார் விமென் இட் இஸ் ஆல்சோ த சேம் ஃபார் மென் வாட் எவர் ஸ்டெபிலிட்டி ஆர் கெப்பாசிட்டி வி ஹாவ் இன் அட் தி ஏஜ் ஆஃப் 20 டு 30 மே நாட் பி த சேம் ஃபார் பர்சன்ஸ் அபவ் 60 பிளஸ் ஸோ யூ நோ யூ ஹவ் சீன் யூ ஹவ் டெல்ட் வித் யுவர் வைஃப் who is undergoing depression, who is on antidepressant. So far, so all these years, you have dealt with her. But now, you feel that I'm done with this. I cannot. I do not know when and where she will play tantrum. You want to have a peaceful living, harmonious feeling. So yes. Here I would say, do not try to maintain any peace, harmony, loving, calm environment in your psychological life. You know very well that she is suffering due to certain illness. And you know very well that if she shouts, your peace is going to be disturbed. Whenever she plays some tantrum or whenever she is disturbed, you have to bear the brunt of it. Come to a decision that I am going to deal with it. Anxiety would appear because my hormones are also not in an effective, stable way. To deal with my wives. So, by understanding that, you cannot create peace when you have to be there in person, 100% in full form to deal with her tantrums, you cannot please repeat, maintain madam, your peace. Audio is getting disturbed. Okay, sir. You can call upon me, sir. My number Mr. Babalal would give. And you can call upon me and I will tell you how to handle it. Yeah. Yes. Okay. Sharma okay, ji, thank you, ma'am. Sharma ji, please note down doctor's number. Yeah. Note 9962655526. Thank you. Thank you very much. Okay. Welcome, sir. Okay. Fine. Here... one person has come, has asked the question. Tamil la ketirukanga avaru ketirukra kelvi idu naan padikiren prabha avargale yeah I read mananilai badippu ullanavargalukku mananilai badippu endha nilayil kudukapadugirathu this is the question yes eppo neenga solli avanga purinjikira tanmaiya vittu velagidraangalo எப்ப சூழலை கட்டுக்குள் இல்லாம எக்ஸசிவ் ஆங்கர்
ஒரு வயலண்ட் எரிமலையா பொங்க அங்க பொங்கி அங்க வர ஆரம்பிச்சிருச்சோ, அவங்க ஆரோக்கியமான உணவு எடுத்துக்காம குளிக்காம ஒரு ஆரோக்கியமானவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இருக்கும்போது தான் நம்ம நோயின்னு சொல்றோம். நம்ம மென்டல் இல்னஸ் சைக்காட்டிக் இல்னஸ்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு மனிதர் தனக்கும் தனக்குள்ள ஆரோக்கியமா இல்ல, நிம்மதியா இல்ல, அவர் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப அந்த நிலையில நம்ம சொல்லி பாக்குறோம், ஃபர்ஸ்ட் ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போவீங்க, அப்ப அவங்க வந்து கவுன்சிலிங் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்ப ஆனா அது வந்து ஒரு மூளையில பாதிப்பா மாறி இருக்கும். ப்ரொலாங்க் பீரியட் ஆஃப் ஆங்கர், சப்ரஸ்ட் இமோஷன்ஸ், ரெப்ரஸ்ட் ஃபீலிங்ஸ், இது எல்லாமே அவர்களுடைய மூளையில் ஒரு சில பாதிப்புகளை உருவாக்கும் பொழுது அங்க நம்ம சொல்றத அவங்க கேட்கிற தன்மையில வரமாட்டாங்க. அதீத பயம், பாக்குறவங்களெல்லாம் தன்னை கொல்ல போறாங்களோன்ற பயம். அப்ப நீங்க அவர்கிட்ட ரீசன் அவுட் பண்ண முடியாது. அவர்கிட்ட நீங்க இமோஷன் ஹார்ட் இப்படி வரும், இமோஷன் வரும், இதைத்தான் நீ பிஹேவியரா பண்ற, புரிஞ்சுக்கோ, இந்த கண்டிஷனை நீங்க சொல்லி ஒருத்தர் புரிஞ்சுக்காத பொழுது நீங்க அவருக்கு மருந்து கொடுக்க தேவையாகுது. அப்ப அவர் மனநல மருத்துவரிடம் அனுப்பி வைக்கப்படுகிறார். ஒன்ஸ் அவர் இவங்களுக்கெல்லாம் வந்து தூக்கம் முதல்ல போயிடும், ராத்திரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இரவு இவங்க சரியான தூக்கம் கிடைச்சிருச்சுனாலே ஒரு ஒரு மாதம் 15 நாள் நல்ல ஒரு தூங்கி சாப்பிட்டு ஒரு ஓய்வுல இருந்துட்டாலே அந்த பிரெயின்ல எந்த சுரப்பிகள், ஐ மீன் கெமிக்கல் இம்பேலன்ஸ் வரும், அதுக்கு வந்து வெளியில இருந்து சப்ளிமெண்டா தான் இந்த மனநல மருந்து கொடுக்கப்படும். அப்ப அவங்க கிட்ட நீங்க ரீசன் அவுட் பண்ண முடியும். அப்ப நீங்க கேட்ட கேள்வி, மனநல மருந்துகள் எந்த நிலையில கொடுக்கப்படுகிறது, எப்ப விஷயங்கள் கை மீறி கட்டுக்கு மீறி போகிறதோ அப்ப கொடுக்கப்படும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷன்ல நமக்கு அன்ட்ரீட்டடா விட்டீங்கன்னா டிப்ரெஷன் வரும், மன சோர்வுன்னு சொல்றோம். ஸ்ட்ரெஸ்னா மன அழுத்தம், அது மன சோர்வா மாறுது. அப்ப இந்த மன சோர்வு வரும்பொழுது நீங்க சொல்லி பாக்குறீங்க, இது இப்படித்தாமா வரும், நீங்க இதை புரிஞ்சுக்கோங்க சார், நீங்க வெளியில முயற்சி பண்ணுங்க, வருத்தப்படாதீங்க. அப்ப அவர் அதை கேட்கிற தன்மையில இல்லைன்னா பிசிக்கல் டேமேஜ் பிசியாலஜி சைட்ல நடந்துருச்சுன்னு, அதை நீங்க வந்து மருந்து கொடுத்துட்டு கவுன்சிலிங்ல நம்ம இதெல்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு நார்மல்சிக்கு நார்மல்சி கொண்டு வந்துட முடியும். அப்ப மருந்துமா கம்மி பண்ணிட்டு அவரை நம்ம வந்து மருந்தே இல்லாமலும் கூட வச்சிருக்க முடியும். Thank you very much. Next கேள்விகள் கேட்க விரும்புறவங்க, ஆர் தோஸ் ஹூ வாண்ட் டு ரைஸ் தி க்வெஸ்சன், யா கம்பராஜன், அவங்க கம்பராஜன் தமிழ்ல கேக்குறாங்க, அன்மியூட் பண்றேன். கம்பராஜன் நீங்க பேசலாம், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஹலோ கம்பராஜன் பேசுங்க நீங்க. வணக்கம், சென்னையில இருந்து பேசுறேன். ஹலோ திடீர்னு கொஞ்சம் கோவம் படுறாங்க. அது அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அவங்க அப்பா இருந்ததுலேருந்து ஒரு 10 வருஷமாவே சைக்காட்ரி ட்ரீட்மெண்ட்லயும் இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னதை பார்த்தா கவுன்சிலிங் கொடுத்து நானும் முடிஞ்சவரை ஐயா அந்த இதுல வந்துட்டு ரொம்ப நேரம் முடிஞ்சதெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் எப்பாவது ஒருக்கா திடீர்னு அவங்க வந்து கொஞ்சம் எப்படின்னா வேலை பார்க்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒருக்கா 2 தடவைன்னு அந்த வேர்த்துட்டு படப்படப்பு வந்து படுத்துறாங்க. இப்போ இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கோம், நேரில் சந்திச்சு கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு இப்போ வாய்ப்பில் கோவிட் இருக்கிறதுனால அது உங்கள் நம்பரோ இல்லை எப்படியோ கொடுத்தீங்கன்னா கூட நான் பேச சொல்லலாம். இல்லை அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த கவுன்சிலிங் மாதிரி பண்ணா நல்லதுன்னு நினைக்கிறேன், அதுக்கு உங்களுடைய ஆலோசனை. ஆமா சார், கவுன்சிலிங் வேணும். பிகாஸ் பாதிக்கப்பட்ட உங்க மனைவி கூட எப்படி உணர்வுல இருப்பாங்க அப்படின்னா, நான் வித்தியாசமா பிஹேவ் பண்றேன், ஏன்னா யாருமே கோவத்தோட வருத்தத்தோட ஒரு ஹாப்பினஸ் ஆன ஃபேமிலிய டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க எந்த பெண்ணும் விரும்பவும் இல்லை. அது ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஆணுக்கும் பெண்ணுக்கும் 65 வயதுக்கு மேல பெண்ணுக்கு ஈஸ்ட்ரோஜன் கம்மி ஆயிட்டா மெனோபாஸ்க்கு அப்புறம் வந்துருது, ஆண்களுக்குமே மெனோபாஸ் பீரியட் உண்டு. சோ இத புரிந்து கொள்ளும் பொழுதே அவங்களுக்கு ஒரு ஆதரவான, என்னால ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது, அவங்க டேப்லெட் எடுக்கட்டும், அவங்களுக்கு ஹார்மோனல் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, அதுல வந்து எந்த ஈஸ்ட்ரோஜன் இல்லையோ அது டேப்லெட்ஸா கொடுக்கப்படும் கைனகாலஜிஸ்டால. அப்ப அந்த ஹார்மோன் சப்ளிமெண்டரி தெரப்பில போட்டுட்டு, நீங்க பரவாயில்லம்மா என்ன இப்படி இருக்கா, இதெல்லாம் இப்படி நடக்கத்தான் செய்யுது, தமிழ்ல நிறைய யூடியூப் வீடியோக்கள் உண்டு, அதை நீங்க அவங்க கிட்ட காமிக்கலாம். அப்ப அவங்க அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளில வருவாங்க. இது ஒரு சிம்பிள் திங். எனக்கு என்ன நிகழ்வு, என் உடல் ரீதியாக நான் என்ன மாற்றங்களை அனுபவம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஒரு வயதுக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப புரிந்து கொள்ளும் பொழுதே சம்மந்தப்பட்ட நபர் அந்த டிப்ரெஷனுக்கெல்லாம் மாத்திரை எடுக்காமலேயே தன்னால சரியாகும்,
ஹார்மோனல் இம்பேலன்ஸ், யாருக்கு தைராய்டு இருக்கோ, யாருக்கு இந்த ஓவரிஸ் ரிமூவ் பண்ணாங்களோ, யார் யாருக்கெல்லாம் அந்த மெனோபாஸ் பீரியட் கிராஸ் பண்ணாங்களோ, அவங்களுக்கு கண்டிப்பா டிப்ரெஷன். இதை வந்து மருத்துவ ரீதியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த எண்ணங்கள் வந்து இப்படி சோகமான எண்ணம் ஏன் நிறைய வருது அப்படின்னு எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கேற்ற இமோஷன்ஸை வச்சு வருத்தமாக இருக்கணும்னு தேவையில்லை. சரியா அதுக்கு உடல் ரீதியா நான் எப்படி ஆரோக்கியமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு பாபா சார் இன்னொரு நன்றி சார் ஆண்டனி சென்னையில இருந்து அவங்க நம்ம கேட்க விரும்புறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க நிலா அவங்க பேச விரும்புறாங்க போல இருக்கு. அவங்கள அன்மியூட் பண்றேன் ஒரு நிமிஷம். பாபுலால் சார் குட் ஈவினிங். ஆ குட் ஈவினிங் குட் ஈவினிங். ரொம்ப சந்தோஷம். டாக்டர் கிட்ட முதல்ல பேசுங்க. ஒரு நைஜீரியால இருந்து பேசினார் இல்லைங்களா. அப்ப அது சம்பந்தமா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ ஜஸ்ட் ஷேர் பண்றதுக்காக. ஐ எம் டாக்டர் சிந்தா நீலாதேவி ஃப்ரம் பாண்டிச்சேரி. ஐ எம் ரிட்டையர்ட் ப்ரொஃபசர். அந்த காலேஜில் வந்து ஒர்க் பண்ணும்போது எவ்வளவோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஒர்க்கிங் ப்ளேஸ்லாம். அப்படி ஃபேஸ் பண்ணும்போது நான் வந்து ஃப்ரம் 2011 ஐயாவுடைய அந்த டீச்சிங்ஸை அதுதான் என்னுடைய உயிர் மூச்சு எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போகிறது என்னுடைய தலையாய ஃபஸ்ட்டு இது ப்ரைம் ஒர்க்காக செஞ்சிட்ருக்கிறேன். இப்போவும் அதை தான் தொடர்ந்து பண்ணிட்டுருக்கிறேன். அப்போது அந்த எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இது உள்ளே போனதுனால நம்முடைய பிஹேவியர் நீங்க சொன்னீங்கல்ல மேடம், நம்ம நடந்துக்கிறதே மற்றவங்களுக்கு தெரியும்ல, அதுதான் சத்தியம் மேடம். அது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக எல்லாமே கேட்பாங்க, எப்படி வந்து உங்களால மட்டும் இப்படி இருக்க முடியுது, கூலா இருக்க முடியுது, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் உங்க மேல அம்பு பாஞ்சாலும் உள்ளேயே போறதே போகவே மாட்டேங்குதுன்னு வெரி ஆஃபன் தே யூஸ்ட் பாஸ் இந்த க்வெஸ்சன். அதுக்கு என்ன சொல்றது, டீச்சிங் வந்து மேடையில சொல்லும் போது கொஞ்சம் அதுதான் மேடம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ இங்க ஷேர் பண்ணிருக்கேன். இன்னொரு க்வெஸ்சன் மேடம், எங்களுடைய கலீக் ஒருத்தவங்களுடைய சன்னை வந்து ஃபாரின்ல செக்கட்ரிக் டாக்டரா இருக்காரு. ஐயாவுடைய புக்ஸ் எனக்கு ஒரு ஆசை. சைக்காட்ரிக் டாக்டருங்கும் போது அவங்க எத்தனை பேஷண்ட்ஸை டீல் பண்ணுவாங்க, இப்போ நீங்கள் பண்ணுற மாதிரி அது அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு ரொம்ப ஆசை ஆசையாக ஐயோடைய புக்ஸ் வந்து இந்த மேடத்துட்ட கொடுத்தேன். அவங்க கொடுத்துட்டு தன்னிட்ட கொடுத்துருப்பாங்க போல. வித்இன் அ ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் நான் கேட்கும்போது அவங்க ரொம்ப கேஷுவலாக ஷீ புட்டிட்டா சைட் அப்படி. அது ஒன்றும் இல்லை ரொம்ப ஃபர்ஸ்ட் லெவல், ரொம்ப லோயரில் இந்த லெவல் ஹை லெவல்லையே போயிட்டான் என்னுடைய பையன். அந்த அப் டு த மார்க், நாட் அப் டு த மார்க் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆச்சு. ஏன் அந்த மாதிரி ஒரு ஐ மீன் அது ஈகோயிஸ்டிக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எவ்வளோ அழகாக
அது ஐயா உடைய அதை உள்வாங்கி உங்களுடைய இதோட கம்பைன் பண்ணி நீங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க மேடம். பட் நீங்க ஒரு சைக்காலஜிஸ்டா இருக்கிறதுனால ஐ வாண்ட் டு ஷேர் திஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வித் யூ மேடம். தேங்க் யூ. தேங்க் யூ மேம். ஆக்சுவலி சைக்கியாட்ரிஸ்ட்ங்கிறவங்க சிவியர் மென்டல் இல்னஸ் பாத்துறாங்க. ஓகே. சைக்கோதெரபியா வந்து கொடுப்பாங்க. ஐ அம் எ சைக்கோதெரபிஸ்ட் ஆல்சோ. ஓகே. இனிஷியல் ஸ்டேஜ்ல வர்றவங்கள நார்மல் பண்ணிடுறோம் மைல்ல பாக்குறோம். நம்ம பகவத் மிஷன்ல கூட நிறைய சைக்கியாட்ரிஸ்ட் உண்டு. ஹலோ, ஆடியோ இஸ் நாட் கிளியர் சார். ஹலோ ஹலோ. யா இல்ல அவங்களுடைய நெட் ப்ராப்ளம் இருக்கு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி பாப்போம். ஐ திங்க் தே ஹவ் கம் அவுட் ஆஃப் தி லைன். உங்களால அப்போ எங்களுக்கு இது ரொம்ப கிஃப்டா இருக்கு. நான் நிறைய புக்ஸ் தாட் அண்ட் திங்கிங் ஐயா எழுதியிருக்கேன். அந்த புத்தகத்தை எல்லாம் நிறைய டிஸ்ட்ரிபியூட் பண்றேன். புரிஞ்சுக்கிறாங்க அகம் புறம் அப்படிங்கறதெல்லாம் ஃபட்டாஃபட் இட் பிகம்ஸ் அ ஹிட். இன்னர் டெப்த் ஆஃப் நான் யாருங்கிற கான்செப்ட்ல வராம ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்ல வந்து அகம் புறம் ரொம்ப அழகா ரீச் ஆகும். ஸோ தட் தேர் ஏபிள் டு கான்சென்ட்ரேட் மோர் இன் தேர் ஸ்டடிஸ். குழப்பம் இல்லாம இந்த தாட் ஹவு இட் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் அட் எமோஷன், இந்த ரெண்டுலயும் உங்களுக்கு வேலை இல்ல. வேணும்னா எக்ஸ்டர்னல் வேர்ல யூஸ் பண்ணுங்க. நெகட்டிவோ பாசிட்டிவோ மேக் யூஸ் ஆஃப் இட்னு சொல்லிடும் பொழுது தே பிகம் வெரி கிளியர். அது என்ன டீச்சிங் லைன் மேடம்? ஆமா, ஸ்டெல்லா மேரிஸ் கவுன்சிலர். ஐ அம் ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் கவுன்சிலர். ஓகே. சோ ஐ ஹேவ் சீன் தி ரிசல்ட் ஆஃப் இட். 10 12 ஸ்டூடண்ட்ஸ் அங்க நிறைய வொர்க்ஷாப்ஸ் நிறைய காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் வருவாங்க. காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் கூட இது ரொம்ப அழகா கொண்டு போய்டும் முடியும். புரிஞ்சுக்கறாங்க புரிஞ்சுக்கறாங்க. பட் எனக்கு அதுதான் சர்ப்ரைஸா, ஸ்டூடெண்ட்ஸா புரிஞ்சுக்கும் போது. பட் எப்படி வந்து ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் வந்து இது ஒண்ணு அப்படி எப்படி இப்படி சொல்ல முடியும்னு ஒரு க்வெஸ்சன் அரைஸ் ஆச்சு எனக்கு. அது ஒரு மாதிரி இருந்தது. ஜஸ்ட் ஐ வாண்ட் டு ஷேர் தட் இட் ஹேப்பன்ஸ். இன்டிவிஜுவல்ஸ் வேரி. ஓகே மேடம், தேங்க் யூ. ஓகே ஓகே ஓகே. தேங்க் யூ, தேங்க் யூ சோ மச் மேடம். ஓகே, மீட் பண்றோம்ங்கள. ஓகே, நெக்ஸ்ட் ஆண்டனி, உங்க சென்னையில இருந்து வெயிட் பண்றாங்க, அன்மியூட் பண்றாங்க. ஆண்டனி பேசலாம் நீங்க. சார் வணக்கம். சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். மேடம் இருக்காங்க. மேடம் குட் ஈவினிங் சார். வணக்கம் மேடம். குட் ஈவினிங் மேடம். மேடம் ஒண்ணு இல்லை, எனக்கு பர்சனலான ஒரு டவுட் இல்லை. ஜென்ரலா மனம் சமநிலையில் இயங்குவதற்கு உங்களுக்கு உங்க ஸ்டைல ஒரு நாலு ஒரு டெக்னிக் சொன்னீங்கன்னா அதை ஃபாலோ பண்றதுக்கு நல்லா இருக்கும். மனம் வந்து நல்லா ஒரு சமநிலையில இயல்பா இயங்குறது இருக்கு, எந்த விதமான ஒரு கஷ்டத்தை பார்த்து நம்ம இது பண்ணாத அளவுக்கு.
புத்திபூர்வமா புரிஞ்சுக்கிறது மட்டும் தான் சொல்லிக்க முடியும். ஒரு எண்ணம் வருது, எண்ணத்துக்கு ஏத்த ஃபீலிங் இமோஷன் வருது, இந்த ரெண்டுலயும் என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இது என்ன கேட்டு வரல, இதை நான் விரட்ட முடியாது, வச்சுக்க முடியாது, துரத்த முடியாது, இதை நான் வந்து எந்த விதத்திலையும் என்னுடைய அறிவை பயன்படுத்தி ரீடெயின் பண்ணணும், டேம் கட்டணும்லாம் ட்ரை பண்ண முடியாது, ஹாப்பினஸ் டேம் கட்ட முடியாது, சேட்னஸ் டேம் உடைக்க முடியாது அப்படின்னு அந்த ஹெல்ப்லெஸ்னஸ் ஆஃப் அவர் ஹார்ட் அண்ட் இமோஷன்ஸை நீங்க தெரிஞ்சுக்க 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 தேவைனா பேங்க் பேலன்ஸ் எடுத்து சந்தோஷமா டூர் போங்க, அனுபவிச்சு வாழுங்க, அந்த மாதிரி வர்ற எண்ணங்கள் இமோஷன்ஸை வெளியில பயன்படுத்துங்க. சந்தோஷமா இருக்கீங்களா, நாலு பேரை கூப்பிட்டு சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோ, பிகாஸ் இட் இஸ் கான்டேஜியஸ் தொற்று சந்தோஷம். துக்கமா இருக்கீங்களா, நான் துக்கமா இருக்கேன் கதையை கேளுன்னு சொல்லிருங்க. அப்ப சமநிலை வந்துருக்கோம், அது மனம், அந்த எண்ணம், அந்த இமோஷன், அது ஒரு ஃப்ளோயிங்ல இருக்கு, தோன்றுவது எல்லாம் மறையுது. Whatever thought or emotion appears, it disappears. இதை புரிஞ்சுக்கும் பொழுதே அந்த சமநிலை வந்துருது இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் சமநிலை பாரு. குதிரை சவாரி ஏறி இருப்போம், வருத்தமான சிந்தனை வந்தா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் எழுது, ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒதுக்கிருங்க. இப்ப நான் வருத்தப்பட போறேன், நான் சந்தோஷம் எப்ப வந்தாலும் நம்ம டைம் வைக்க மாட்டோம். வருத்தம் நிறைய வருதுன்னா ஒரு நோட் புக் எடுங்க, பேப்பர் பேனா பென்சில் எடுத்துக்கோங்க, ரைட் டவுன் யுவர் வரிஸ் வச்சு கவலைப்படுங்க ஒரு அரை மணி நேரம். அரை மணி நேரத்துக்கு மேல அலாம் வச்சு எழுந்துடணும், அப்புறமா அதை யூ லிட் இட், யூ பர்ன் இட். இட் இஸ் அ டெக்னிக், ஒன் ஆஃப் த தெரபிக் டெக்னிக்ஸ். எழுதுங்க. இர்ரேஷனல் பிலீஃபா இருந்ததுன்னா, இப்ப கொரோனா வருது என்ன பாதிச்சு நான் இறந்துட போறேன்னு ஒரு பெண்மணி அதை எப்படி ஃபோபியாவா பிஹேவ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி பயப்படுவாங்க. அப்போ போன்ல தானே கவுன்சிலிங் பண்றோம், மேடம் நோட் புக் எடுங்க, பேப்பரை எடுங்க, எழுதுங்க. அப்ப எழுத எழுத நீங்களே உங்களுக்கு ஒரு ரேஷனலா தாட் கொடுப்பீங்க, அதாவது லாஜிக்கலா நான் என்ன எழுதியிருக்கேன், இது இப்படி நிகழுமா, நான் மூச்சடைச்சு இறந்து போவேனா. அவங்க எழுதியிருப்பாங்க, நான் கொரோனாவால் மூச்சடைச்சு இறந்து போறேன்னு பயப்படுறேன். நீங்க கை கழுவிருக்கீங்க, சேஃப்டி மெஷர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, அப்ப நீங்க எப்படிமா அதை செய்ய முடியும், அதுவும் அர்த்தராத்திரி. அப்போ உங்களுக்கு நீங்களே அந்த இது வந்து ஒரு நுட்பமா டெக்னிக்கா கொடுக்க முடியும். மற்றபடி அந்த உள்ள எனக்கு வேலை இல்லை, நான் ஒண்ணும் பண்ண முடியாது, ஐ கேன் நெதர் ரிமூவ் நார் ரீடெயின், வர்ற எதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது டிஎன்ஏ பொடி வருது, சூழ்நிலையை பொறுத்து வருது, வேணும்னா வெளியில பயன்படுத்திக்கிறேன். இப்படி ஒரு நாலு டெக்னிக்கா அல்லது நாலு புரிதலா நாலு இன்டெலெக்சுவல் கான்செப்டா வச்சுக்கிறதன் மூலமாக நம்ம சமநிலை அப்படிங்கிறது சூழ்நிலையை பொறுத்து மாறுன்றதையும் புரிஞ்சுக்கணும். வெளியில தீ எரியும் பொழுது உள்ள சமநிலையில எப்படி இருக்க முடியும், ஒண்ணு நம்ம பக்கெட்ல தீய போய் அணைக்கணும். அப்போ மெயின்டைனிங் ஸ்டெபிலிட்டி ஆஃப் அவர் மைண்ட் அப்படிங்கிறது இட் இஸ் நாட் பாசிபிள், இது தப்பு தான் இல்லையா? இல்ல, மெயின்டைனிங் ஸ்டெபிலிட்டின்றதே தப்பு தான் இல்ல மேடம்? தப்புன்னு இல்ல, எந்த தாட் வேணா வரட்டும், மெயின்டைனிங் ஸ்டெபிலிட்டிங்கிறது ஒரு தாட்டா இருக்கட்டும். அப்ப நீங்க வந்து நான் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸேஷன் பண்ணுங்க, அதனால நம்ம வந்து நல்ல ஒரு தூக்கம் வரும், நல்லா இருக்கும், மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. ஆனா சமநிலையில தான் நான் மெயின்டைன் பண்ண போறேன்னு நினைச்சிட்டீங்கன்னா அங்க பிரச்சனைக்கு நீங்க விதை போட்டு அங்க எதுவும் அதெல்லாம் பண்ண முடியாது. வெளியில ஒரு நமக்கு வேலை போயிடுச்சுன்னா இங்க துக்கம் வரும், அந்த துக்கமோ வேதனையோ வருத்தத்துக்கோ நம்ம வெளியில போயிட்டு எப்படி புறத்துல சூழ்நிலையை மாத்துறதுன்னு பாருங்க. எக்ஸ்டர்னல் வேர்ல்டுல ஸ்ட்ராட்டஜிஸா மாத்துறோம், யூ கேன் நாட் மெயின்டைன் எனி ஸ்டெபிலிட்டி ஆஃப் யுவர் மைண்ட். சைக்காலஜிக்கல் பிளேன்ல ஸ்டெபிலிட்டி மெயின்டைன் பண்ண முடியாது. சில நேரம் ஹாப்பியா இருந்தாலும் அதுவும் ஓடிதான் போகும். இப்ப நான் ஃபீல் பண்ணது என்னன்னா மேடம், வேலைக்கு போயிட்டு இருந்தேன், இப்ப இந்த லாக்டவுன் பீரியட்ல வீட்டுல இருந்தோம். அப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு, வேலையில கவனத்தை செலுத்துறோம், அப்பதான் எந்த விதமான பாதிப்பும் நம்மள வந்து எந்த பாதிப்பும் நமக்கு ஃபீல் பண்ணல. இப்ப வீட்டுல இருக்கும்போது ஃப்ரீயா இருக்கும்போது எந்த வேலையும் இல்லாம இருக்கும்போது சிந்தனைகள் பலமா நம்மளை தாக்கி இன்னும் நம்ம மனசளவுல வீக்கான மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். இது எதனால மேடம் நடக்குது? ஐடில் மைண்ட் இஸ் டெவில்ஸ் வொர்க் ஷாப். உங்க வைஃப்க்கு நிறைய வேலை இருந்திருக்கும், நீங்க பேச்சுலர் இருந்தீங்கன்னா உங்க ரூம் போய் ஏதோ ஒன்று நீங்க புக் படிக்கலாம், பிகாஸ் இதுக்கு முன்ன ஒரு வீடியோ ஒரு ஹவு டு ஹேண்டில் லாக்டவுன் பீரியட்னு
போட்டிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு வேலையை நீங்களே எடுத்து வச்சு பண்ணுங்க, ரொம்ப ப்ரெசன்ட் மைண்டா நீங்க ஃபீல் பண்ண மாட்டீங்க. அரை மணி நேரம் ஒரு புக் படிங்க, ஒரு முக்கால் மணி நேரம் கிளீனிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரம் சேஞ்ச் திங்ஸ் ஃபேமிலியில இதுக்கு முன்ன பண்ணாததை பண்ணி பாருங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போடுங்க. நிறைய நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம விட்டுருப்போம், அப்போ அவங்களுக்குலாம் ஃபோன் போடலாம். ஏன்னா நீங்க லாக்டவுன் பீரியடை பத்தி தான் இப்ப கேட்குறீங்க இல்லையா? சும்மா இருந்தாலே ஐடல் மைண்ட் இஸ் டெவில்ஸ் வொர்க் ஷாப். அப்ப எதுக்கு சும்மா இருக்கணும், எண்ணம் வருது வரக்கூடாது, எண்ணம் மட்டும் இருக்கணும் அப்படியெல்லாம் நம்ம அந்த ஆன்மீகத்துக்கெல்லாம் ரொம்ப போய்க்க வேண்டாம். நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம் ஒரு ஒரு ஹியூமன் ரிசோர்ஸும். ஏன்னா இப்போ மேட் எல்லாம் யாரும் வர மாட்டாங்க. நீங்க உங்க இடத்த நீங்க தானே சுத்தமா வச்சுக்கணும் உங்க வீட்டை. நிறைய பேருக்கு ஒய்ஃபே சமைச்சிட்டு இருக்க முடியாது, இல்ல நீங்க பேச்சுலரா இருந்தா கூட. அப்ப ட்ரை சம்திங் நியூ, அதுக்கு ஒரு 20-30 ஆக்டிவிட்டிஸ் நீங்களே எழுதி பாருங்க. உங்களுக்கு நிறைய இருக்கும் இந்த செய்ய வேண்டிய பெண்டிங். ஒரு பாட்டு கேட்கலாம், டான்ஸ் ஆடலாம், இயற்கையை ரசிக்கலாம், தோட்டம் போடலாம், அல்லது வீட்டை கிளீன் பண்ணலாம். லைக் அந்த எண்ணம் ஏன் வருது, இது வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் ஆராய்ச்சிக்கு போவேணாம். நம்ம நம்மள புறத்துல என்கேஜ் பண்ணிட்டாலே அங்க இந்த குழப்பங்கள் வர்றது வராது. சும்மா இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து அதிகமான பாதிப்பு உண்டாக்குது. அப்படி குடும்பமா அந்த மாதிரி சூழ்நிலை இல்ல அப்படின்னா உங்களை நீங்க எப்படி என்டர்டெயின் பண்ணிக்கிறது? டிவி கூட 1 hour, அதன் பிறகு வேற ஏதோ ஒரு புக் படிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து எழுதுங்க. என்ன எண்ணம் வருதுன்னு எழுதுங்க. ரொம்ப சிரிப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்களே உங்களுக்கான ஒரு ஜோக்கராவும் மாறும். ஓகே மேடம், ஓகே. ஓகே ஆண்டனி, கிளியர்? தேங்க் யூ, தேங்க் யூ சார், தேங்க் யூ வெரி மச். மியூட் பண்றவங்களே. நெக்ஸ்ட் விவேக் கிருஷ்ணா. விவேக் கிருஷ்ணா இஸ் ஃப்ரம் டெல்லி. ஓகே விவேக் கிருஷ்ணா, யூ கேன் அன்மியூட் யுவர் செல்ஃப். யஸ், ஓகே. குட் ஈவினிங் மேம். மேம், ஐ எம் ஃப்ரம் டெல்லி. அண்ட் என்னோட க்வெஸ்சன் வந்து என்னன்னா, ஆக்சுவலி நான் இந்த க்வெஸ்சன் முன்னாடி கூட கேட்டிருக்கேன், பட் ஸ்டில் ஐ எம் ஆஸ்கிங் இட். மேம், ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு மெயின் எக்ஸாம்க்கு முன்னாடி ஐ காட் சிவியர்லி இல். அண்ட் அதனால வந்து ஒரு ஃபோபியா டைப் கிரியேட் ஆயிடுச்சு அரவுண்ட் இல்னஸ், அரவுண்ட் மை பாடி. அப்போலேருந்து வந்து எப்படின்னா, எனக்கு வந்து எந்த இல்னஸ் பேரை கேட்டால் கூட எனக்கு வந்து எனக்குள்ள எனக்கு அது இருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீலிங்கு. ப்ளஸ் அதோட வந்து என்னன்னா, ஃபிசிக்கலி எனக்கு அந்த சிம்டம்ஸ் கூட வர தெரிய ஆரம்பிச்சிடும். ஐ நோ தட் அது வந்து ஃபேக் சிம்டம்ஸ் அப்படின்னு, பட் ஸ்டில் ஐ யூஸ் டு ஃபீல் லைக், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து யாராவது வந்து என் ஃப்ரெண்டு யாராவது அந்த பிரெயின் டியூமர் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு தலை உண்மையே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன் அதை வலிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும் அது ஃபேக் அப்படின்னு, வேற ஏதாவது வேலையில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த தலைவலியும் போயிடும். But still, this is somehow, you know, disturbing the quality of my life. இது வந்து நான் அந்த என்னோட ஃபோக்கஸ் வந்து ஒரு ஒரு தாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த இல்னஸ் என்னோட பாடி அதை சரௌண்ட் பண்ணி தான் இருக்கும். இந்த இதை சாப்பிட்டா இந்த மாதிரி தலை வலிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. இட் இஸ் ஆல் அரௌண்ட் மை பாடி. தாட்ஸ் வந்து அதுக்கு முன்னாடி தான் ரிவால்வ் பண்ணும். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியே வருது, இந்த இன்ட்ரூசிவ் தாட்ஸ் எப்பவுமே வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு ரேஷனல் தாட்ஸ் இல்லை, இர்ரேஷனல் தாட்ஸ் எனக்கு தெரியும், பட் அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. தேங்க்யூ. So you yourself has classified these as irrational thoughts. Yeah. So start with a notebook, write down all irrational thoughts. See that you are going to reason out with rational ideas. Okay. Are you into certain medications? No medications. I used to take them 2 years ago, but I stopped them taking. I started doing yoga and meditation. So. Okay. So breathing exercises would supply oxygen to your brain, whatever part, you know, shock absorbance, yes, there, it would be rejuvenated. That could be one of the techniques, yeah. I could tell you. Also, mindfulness meditation techniques you can practice. They are offering it for free, you know, just search it. Relaxation therapy you can, because so many audios are there, affirmations are there. But these are all techniques, therapeutic techniques. Okay. Understanding one thing that you have been deeply affected because of some incidents. You are unable to let it go. It seemed to have created certain damage in your emotional system. Just give a reminder that whenever this panic attacks or episodes come,
whenever you listen to somebody, it just remind that, yes, I'm going to express fake symptoms in my body level. I'm going to be suffering very easily with my headaches. I'm holding on to it. I'm not allowing this to go. But this is also unavoidable. This kind of whenever panic attacking thoughts come, accordingly emotions are generated, and those emotions are expressed as your behavioral problems. I don't want to call it as disorder, but behavioral issues are coming. Okay. It is harming only you, not anyone else. So there is nothing to worry or be afraid about. You can get my number. I can systematically tell you what to do with this. But just to put a thought, as Sri Bhagavataya says, these thoughts come. They have come. They want to, Mr. Saravanan also says, mana kalivu. Uppukadal thannila endha kalivana porul irukkudu. Adhu karath podungi irukku. Andha mari your body, your system, it wants to flush us out. Excessive fear stored as phobia. அப்போ இது போகணும், இதுல இருந்து வெளியில வரணும்னு இல்லாம ஜஸ்ட் உங்க உடம்புல என்ன என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ஏன்னா மேக்ஸிமம் ஒரு ஹெட்ஏக்கா வருது, நீங்க ஒரு பெட்ல படுத்துக்கலாம். நீங்க ஹெட்ஏக் வருதுன்றத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஹெட்ஏக் போகணும்னு நினைக்க வேண்டாம், வர்றது அதுவா போயிடும். தட் இஸ் வாட் வி சானு. எஸ் மேம், எஸ் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ பாடி உதறும், தினம் பேனிக் அட்டாக்ஸ் ஃபோபிக் அட்டாக்ஸ் தெரியுது, உதறும். சரி, நீ இருந்துவோம், வேலையை பார்த்துட்டு போ. இது யோக சிகிச்சைன்ற புத்தகத்துல ஐயா எழுதுறாங்க தன்னுடைய வழிமுறையா. ஓகே, இப்போ இதுக்கு நம்ம ஆன்டிசைக்காட்டிக் பில்லுக்கு போயிட வேண்டாம், பிகாஸ் நீங்க இந்த பாத் இது புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. நீங்க வந்து இதை ரிமூவ் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். வா வந்து உட்காரு, நான் அவனை அலோவ் பண்றேன்னு. ஏன்னா உங்களால அலோவும் பண்ண முடியாது, ரிமூவும் பண்ண முடியாது. இட் கம்ஸ். இதுதான் எபிசோட்ஸ் அட்டாக்ஸ் சொல்றோம், இங்கிலீஷ்ல கரெக்டான வார்த்தை. இட் கம்ஸ், அழகா ஒரு காத்து மாதிரி வந்துட்டு போகும், வர்றது போகத்தானே போகுது. எக்ஸசிவா இருக்கிற கழிவுகள் வெளியேறுது, உங்க உடல் வெளியேற்றுது. அப்போ இந்த கழிவா அந்த உடல் வெளியேற்றுறத நீங்க ரீடைன் பண்ணவும் ட்ரை பண்ணாதீங்க, ரிமூவ் பண்ணவும் ட்ரை பண்ணாதீங்க. இதை விரட்டணும் அப்படின்னு உங்க அறிவை அங்க வச்சு அங்க ஏதோ ஒரு பேலன்ஸ் கொண்டு வர ட்ரை பண்ணாதீங்க. நீ வா வந்து உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு ஜஸ்ட் அலோவ். இந்த அளவு கூட நீங்க பண்ண முடியாது, இந்த வார்த்தை பிரயோகம் தவறு. ஃபர்ஸ்ட் அதை விட்டுடுங்க. அப்போ வந்து நீங்க ஒரு பப்ளிக்கான இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். Or else you can be seated or you can lay in a bed. அது இதுக்கு முன்னே 20 மினிட்ஸ் இது உங்களை பாதர் பண்ணியிருந்தா, நீங்க அதை டிஸ்டர்ப் பண்ணாம ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணாம இருக்கும் பொழுது 10 மினிட்ஸா கம்மியா, 10 மினிட்ஸ் கொஞ்ச நாள் கழிச்சு 5 மினிட்ஸ் ஆகும். அப்போ உங்க பாடியில எங்கெங்க அந்த சென்சேஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. அந்த ஷாக் வந்து அந்த அந்த பாடி பார்ட்ஸ்ல ஸ்டோர் ஆகி இருக்கு. அப்ப இட் வாண்ட்ஸ் டு ரிமூவ் இட் ஃப்ரம் இட்ஸ் சிஸ்டம். நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா பாடியே அதை வந்து பாடியில சிம்டம்ஸா கொடுத்து ரிமூவ் பண்ணிடும். நம்ம டேப்லெட் ஏதோ போட்டுறோம் அப்படின்னுட்டாலே அந்த அது சப்ரஸ் ஆக ஆரம்பிச்சு லேட்டர் இயர்ஸ்ல அது வேற மாதிரி ஒரு டல்னஸ் கொடுக்கும் நமக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு. பட் பெட்டர் யூ காண்டாக்ட் மீ, I can also give you certain tips. ஆனா இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். மனக்கழிவு, யோக சிகிச்சை அப்படிங்கறத கொஞ்சம் அந்த புக்ஸ் எடுத்து படிங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம கை வைக்காம இதை வந்து தள்ளி விட்டே ஆகணும். ஏன்னா அது வரும்பொழுது உங்களால இப்படி ரேஷனலா ரீசன் பண்ண முடியும். அந்த இடத்துல வந்து இப்போ வந்து ஒரு ஒரு 2 hours 3 hours அப்புறம் இப்போ யோசிச்சு பார்த்தா அது வந்து என்னடா அதை பத்தி எல்லாம் யோசிச்சு நான் இப்படி வரி பண்ணேன்னு தோணுது. பட் அந்த மொமெண்ட்ல வந்து அது உண்மையாவே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த மொமெண்ட்ல you become that. I can able to understand. பட் அத பத்தி worry பண்ணாதீங்க. அதுக்கு தான் ஒரு safe and secure placeல அந்த மாதிரி நேரங்கள் இருக்கு. அது physical part ஆ நெட் ப்ராப்ளம். வருது அப்படிங்கிற பொழுது அது உங்களுக்கு ஈஸியா நெக்ஸ்ட் டைம் அந்த பேனிக் All right.
our next audio video disturbance irundhathu seriya kekkalam okay Vivek poduma ungalku or is it enough sir yes sir yes sir I'll contact her yeah you got her number no sir I have not I yeah have please number. please note down I'll give now ma'am number please yeah it is coming to you are you able to see yeah please note down 2655526 okay thank you done yes ma'am thank you so much ma'am okay thank you. Okay fine now I am proceeding to Krishna Sharma has been waiting for some time unmute yes Krishna ji good evening madam again I am coming on the line sorry yes, for the second question no it's okay the sense of honor in my mind is not going out of order and I am not getting sleep how to get rid of this sense of honor in the feeling that feeling how to get rid of sense of sense of honor that indignation whatever you will feel I have not done any mistake why should I suffer or why should I do this one like that some kind of this one victimized I have been victimized as a self praise what is wrong with me like that and I am not getting sleep because of that how to get rid of this one during daytime you better reschedule your life cycle sir because sleep is an during sleep if you are engaged yourself properly in daytime talking with friends engaging yourself in a productive way as your age allows you know all these things would make you to get a good sleep what you have is regrets am I correct it is regrets you are unable to let go you are unable to forgive you feel you are victimized so this feeling of victimization is a very powerful feeling now onnu pannaliye why it happens to me why I have to undergo there are so many things for which you cannot give a rational explanation just accept it put it in that compartment like it is my karma or whatever it is if something is possible we can do about it in our to set it right in our external world like taking care of your wife understanding her but self apathy or self pity is not going to be of any help to you. I didn't do anything but why it has come to me I didn't do anything but why I am suffering these things of these kinds of thoughts once you give recognition once you recognize your thoughts then it becomes your thinking okay once you recognize a thought like this kind of regret no how to get rid of that feeling my problem my question is how to get rid of that feeling itself if you can that is you cannot get rid of these thoughts you are giving recognition to a thought so it is converted into thinking okay just understand that I cannot get rid of this thought okay I am trying to put or project myself as a victim why can't we be saviors I tell to lots and lots of BP patients why you expect love from others why can't you start giving it the moment when they start giving love or do some voluntary dopamine serotonin levels in our brain starts audio is giving problem Babulal sir audio is giving problem. Yeah. Beautifully up you are recognizing a thought which is not at all doing any help to you don't take it in your hands Aya says no don't give much importance to it recognize that these thoughts are not going to be of any help to you reproachful regretful thoughts okay why am I victimized why am I undergoing all this so put that into some so that you don't convert that converting a thought into thinking also is not it is in our hand so see that whenever you you familiarized with a thought which is reproachful which is self I will try madam thank you okay thank you Krishna thank you okay. Which is filled with you have taken my number yeah he has taken the number yeah okay
Prabhaji, can we do one thing? See, your internet line is a little disturbing. Okay, sir. What can we do is, can we try reducing your video? Only audio will be there. Yep. That will not be so good. You just block for some time on video. Oh, good. Am I audible now? Yeah. You are audible. Okay. Let us try for some time on this. Okay. Raghunath from Qatar, he wants to talk to you. I am giving an unmute. Qatar, I mean Raghunath. Raghunath, you are, yes, you can talk now. Good evening, sir. Good evening, madam. Yeah, good evening. You can talk to madam. No problem. மேடம் உங்களுடைய இனிஷியல் எக்ஸ்பிளனேஷன் நிறைய நல்லா இருந்தது. நான் அகெயின் வி வாண்ட் டு வாட்ச் இட் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட நிறைய புரிதல் இருக்கு அதில். இப்போ என்னுடைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, ரிப்பீட்டட் தாட்ஸ் இட் வில் அஃபெக்ட் யுவர் ஹாப்பினஸ் ஆர் உங்களுடைய, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ப்ரெசென்ட்ல இருக்கிறது தடுக்குன்னு சொல்றீங்க இல்லையா. ஸோ தட் ரிப்பீட்டட் தாட்ஸ் ஹவு இட் டிஃபால்ட்டாக எப்படி இருக்கு, அதை ஹவு டு மேக் இட் அஸ் எ நார்மல். ரிப்பீட்டட் தாட்ஸ் வரும்பொழுது நீங்க ஐடென்டிஃபை பண்ணிடுறீங்க இல்லையா, தாட்ஸ் வந்து நம்மளால கேட்டு வரல, நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, இதெல்லாம் நம்ம ரொம்ப பார்த்துட்டோம். அப்போ ரிப்பீட்டட் தாட்ஸ் வரும்பொழுது நீங்க தான் அந்த தாட்டுக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, திங்கிங்க மாத்துறீங்க. ஒரு தாட் எப்படி ரிப்பீட் ஆகும்? சாரி மேடம், a thought can never thought how come it is repeated? Okay, you are giving recognition to the thought. That's then only true. It that is converted true. Into thinking. Yeah, it is either to affection or either to expectation in related to something. In the knack purinjikonu. When you recognize a thought irukonu, but you are recognizing it and you are finding some happiness. Santosha padradhiyo, dukka padradhiyo, ninga anubavikiringa, enjoy panna aasapadringa. Self pity, self apathy la ninga irukonu aasapadringa. Adanaliye kuda adu vandu repeat aayite vandirukku. நமக்கு எப்ப புரியுதோ ஒரு தாட் வந்தது டிசப்பியர் ஆயிடுது, வந்து இல்லையா நீர்க்குமிழி மாதிரி மறைஞ்சிருதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்ப அதை நம்ம தானே ரிப்பீட் பண்றோம், நம்ம தான் திங்கிங்கா கன்வெர்ட் பண்றோம். அவ்வளவுதான். இது மட்டும் ஜஸ்ட் புரிஞ்சுகிட்டீங்கனாலே நம்ம அதுக்காக கில்ட்டாவும் ஃபீல் பண்ண தேவையில்லை. சரி, நான் அதனாலதான் சொன்னேன், அரை மணி நேரம் ஒரு நாளும் வருத்தப்படுறதுக்கான பாராட்டுவீங்க, எல்லாமே வந்து கேஷுவலா இருக்கும், அவர் வந்து ஏதாவது குறை சொன்னா கூட எடுத்துக்க மாட்டோம் இது பண்ணுவோம். பட் அதே பாராட்டுதல் வந்து நாங்க இப்ப சம்டைம்ஸ் வந்து ஹேபிட்டா இருக்கும், வந்து மதரோ இப்போ ஒய்ஃபோ அவங்களும் நல்லா பண்ணுவாங்க, நமக்கு அதே ஹேபிட் இங்க இருக்க மாட்டேங்குது, அது ஒண்ணு. அதே மாதிரி என்னன்னா, இப்போ வந்து மதர் ஏதாவது நமக்கு வந்து சின்ன வயசுல ஏதாவது ரொம்ப வெரைட்டி வெரைட்டி வாழை வேலை வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து அந்த ஒரு பய உணர்வு அப்படியே இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, அந்த மதரை வந்து இஸ் லைக் எ காடுங்கிறேன், இப்போ வந்து நீங்க சொல்றீங்களே மாதா பிதா குரு தெய்வங்கிறோம், அப்போ வந்து நான் ஐ வாண்ட் டு பிரே தம் எவ்ரி டைம்ன்றப்ப அவங்களை வந்து எவ்ரி டே மார்னிங்கோ ஈவினிங்கோ ஐ வில் திங்க் அபவுட் தம். அப்படின்னா அவங்களை திங்க் பண்றப்போ ஐ ப்ரே ஃபார் தம், ஒரு ஹாப்பினஸ் வருது அவங்களுக்கு வந்து ஆஸ் எ காட திங்க் பண்றது, கொஞ்ச நேரம் விட்டுறேன். பட் அகெயின் சம்டைம்ஸ் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஃப்ரம் தம் அது ரிப்பீட் ஆகுது. அப்போ வந்து வாட் ஐ ஹவ் டு டு, ஐ ஹவ் டு ஐசோலேட் மை மதர் ஆர் ஐ ஹவ் டு இஸ் பட் மைண்ட்லி தான் மென்டலி ஐ அம் டாக்கிங், ஐ எம் வெரி அவே ஃப்ரம் மை மதர். பட் திஸ் தாட்ஸ் ரிப்பீட்டட்லி இப்போ ஒய்ஃப் மதர் கிட்ட பேசினாங்கன்னா கூட என்ன பண்ணுவோம்னா, அவங்கள பத்தி மறுபடியும் தாட்ஸ் எனக்கு வந்துடும். ஸோ ஐ வில் நெவர் டு ஸ்பீக் டு மை மதர், ஐ வில் சென்ட் மணி and I will not talk because if I think and thought edha panna some disturbance coming adu vandu nariya evlo panni paakran, I meditate, I bless them everything, but still some percentage, see I am happy and doing something, but that particular thing is very close relative and I cannot go near, and I do everything for her, I have built house, everything I do for her, I bless her and everything, but some were what she did in the childhood or sir, some repeatedly she inserted me something, it is in my mind that coming and that is called repeating in somewhere whenever you have about her. Nada, you have not forgiven her for what she has done to you. Avladam idhukku technically therapeutic ah enna pannuvom appadina workshops layo illa clinic layo we give them a punch bag and the punch bag ipo unga veetla kuda or punch bag or nalla neenga kuttina ana adu sedarira kudadu punch bag you understand no sir okay punch bag la see that you went out your anger
இட்ஸ் ஒன் ஆஃப் த டெக்னிக்ஸ் இப்ப இதுல தாட்டோ திங்கிங்கோ கையில எடுக்காதீங்க ஆஸ் ஐ டோல்ட் யூ அந்த மனக்கழிவுங்கிற வார்த்தை பாருங்க உள்ள எது இருக்கோ எது உங்க சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங்க்கு நல்லது இல்லையோ அந்த கழிவு தான் வெளியில வருது அப்பதான் நீங்க அதுல எத்தனையோ க்வெஸ்சன்ஸ் இருக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க ஆனா இந்த க்வெஸ்சனை வெளியில கேட்டுட்டீங்க பாத்தீங்களா அப்போ அதுக்கு ஒரு வர்ற இமோஷன்ஸ் நீங்க இப்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்டர்னல் வேர்ல்ட்ல எக்ஸிகியூஷன்ல கேட்டுட்டீங்க க்வெஸ்சனா அப்ப அதுக்கு ஆன்சரும் வந்துருச்சு சோ அந்த வந்த அன்ஃபர்கிவ் பண்ண முடியாத அந்த ஃபீலிங் தப்பில்ல உள்ள இருக்கு அது ஒரு நல்ல நல்ல விஷயமா இல்ல அதனால அது கழிவா வெளியில வருது வந்தத கையில எடுத்து திங்கிங் பண்ணி ரிப்பீட்டடா ஷி ஹாஸ் டன் திஸ் டு மீ தட் டு மீ ஐ வாண்ட் டு நோ திஸ் தட் அப்போ இது என்ன நான் இவங்களை மன்னிக்கல அப்போ மன்னிக்கலங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க டெக்னிக்கா பாத்தீங்கன்னா அதை ஒன்னும் செய்ய முடியாது இப்படிதான் வருது அப்படின்னு சொல்லலாம் ஐ வுட் லைக் டு கிவ் யூ சம் டெக்னிக்ஸ் டூ சம் பஞ்ச் பேக் எக்ஸசைஸ் நல்லா பஞ்ச் பண்ணுங்க எந்த தாட் எந்த இன்சிடென்ட் உங்களை எவ்வளோ ஹர்ட் பண்ணுச்சோ அந்த இன்சிடென்ட்டை கொண்டு வந்து ரீலீவ் டு ரிலீவ் இட் வென்ட் அவுட் யுவர் ஆங்கர் அப்போ அந்த இடத்துல குழந்தைங்க நாய்க்குட்டி இதெல்லாம் இல்லாம சி தட் யூ வென்ட் அவுட் யுவர் ஆங்கர் இன் சச் அ வே இட் டிசால்வ்ஸ் டிசப்பியர்ஸ் அப்போ அந்த ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகும் நெக்ஸ்ட் டைமும் வரும் நான் இவ்வளோ எஃபெக்டிவா இருக்கேன் அது ஒரு கெத்தார்டிக் ப்ரொசீஜரா அவுட்பர்ஸ்ட் ஆஃப் ஆங்கர் மிக்ஸ்ட் வித் எமோஷன்ஸ் டியர் அந்த மாதிரி வரும் அழுகையோட வரும் இதெல்லாம் என்எல்பி டெக்னிக்ஸா நாங்க வொர்க் ஷாப்ஸ்ல கொடுக்குறோம் நீங்க அதை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஓகே மேடம் ஓகே பட் see that the pillow or the punch bag doesn't you know I understand madam but in that way also there if you think their mother it will not happen also because we I always no, it is not like so a mother. It happens. In my clinic, I do that. எல்லாமே நாங்க பண்றதுதான் சைக்கோதெரபியில பண்ணாதது உங்களுக்கு சொல்லல. Okay, okay. மேடம் மேடம். Systematic approach actually what I am telling you. என்னுடைய இது வந்து ஆங்கர் எப்படி இருக்கும்னா என்னுடைய பார்ட் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு கோபம் கலந்த பாசம் கலந்தது எப்படின்னா அவங்களை எப்போ ஹாப்பியா ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி we want to make it a very good face அவங்க ஹாப்பியா வச்சுக்கணும் அது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பேரலா ஃபுல்ஃபில் பண்ண முடியாது நம்ம சொல்றது அவங்க செய்ய மாட்டாங்க வெதர் டேக் இட் கார் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு தே வில் நாட் டு இட் பிகாஸ் வில்லேஜ் அவங்களுக்கு வேற மூலம் வேற மூலமா அதை அனுப்புனா கூட தே வில் நாட் அக்செப்ட் அப்படின்னா வந்து நம்மளுடைய திங்ஸ் வந்து ரீச் ஆகலையங்கிற மாதிரி ஒரு அதாவது நீங்க சொல்றது இப்போ இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி ஒரு பாசம் பிணைப்பும் இருக்கு at the same time in the இது இருக்கு இந்த ரெண்டுத்லயும் போட்டு போராடிட்டு இருந்தது நீங்க சொல்ற மாதிரி I will try this one sometime other will I talk to you இது வந்து ஒண்ணு இன்னொரு விஷயம் என்ன அப்படினா நீங்க என்ன தனியா கால் பண்ணுங்க பட் ஜெனரலா ஒரு ஆடியன்ஸ்க்காக நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து you have not been accepted or appreciated by your mother ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்துல நீங்க உதவி பண்றேன்னு போறீங்க உன் உதவியே வேணாம் போங்கறாங்க அப்ப நீங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வெச்சிட்டீங்க என் அம்மா இப்படிதான் இருப்பாங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ மெனோபாஸ் அவங்களுக்கான ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் யூனோ சோ மச் அப்போ அதனால இதெல்லாம் நிகழ்ந்துருக்குன்னு நீங்க அத ஒரு பார்க்க பார்க்க இது வித்தியாசமா இருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லா போகும் நீங்க உங்க எக்ஸ்பெக்டேஷனை ரெடியூஸ் பண்ணிடுவீங்க நீங்க யூ பெட்டர் கால் மீ சார் பிகாஸ் யூ ஹாவ் டு வென்ட் அவுட் அண்ட் ரொம்ப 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 கிளியர் கட்டா தெரியுது இந்த பப்ளிக் ஃபோரம்ல வேணாம் இல்ல இல்ல ஓகே மேடம் ஓகே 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 which is common common வந்து மட்டும் சொல்லுங்க இதல ஓகே மேடம் थैंक यू மேடம் எஸ் எஸ் ஏனா இட் இஸ் வெரி சப்ஜெக்டிவ் ஆக்சன் எமோஷனல் அந்த இது ஓகே थैंक यू மேடம் थैंक यू மச் எஸ் சார் யூ வெல்கம் சோ எனிபடி எல்ஸ் வான்ட் டு ஆஸ்க் தி क्वेश्चन ரைஸ் யுவர் ஹேண்ட் ஆப்ஷன் கேள்விகள் கேட்க விரும்புறவங்க கை உயர்த்தி காமிக்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க No questions? கேள்விகள் இல்லைன்னா we will thank her. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணுமா?
Sure, you can ask your question. Am I audible, sir? Someone wants to ask a question. செந்தில் ஃப்ரம் சென்னை கேட்க விரும்புறாரு, அன்மியூட் பண்றேன். செந்தில் பேசலாம், கொஞ்சம் வால்யூம் வால்யூம் கம்மியா இருக்கு, கேட்கல, கொஞ்சம் நல்லா பேசுங்க. செந்தில் பள்ளிக்கரணி தானே? செந்தில் பேசுங்க. Can you hear me now? Hello? Yeah. Okay. Yeah, I'm able to hear you. Okay. Sir, recording கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கலாமா ப்ளீஸ்? இல்லையே, ஏன் the whole program is to be recorded. Why? இது கொஞ்சம் பர்சனல் சப்ஜெக்ட்டா இருக்கும். இங்க இருக்க நீங்க அது தனியா பேசணும்னா உங்க நம்பர் வேணா கொடுக்கறோம், you can talk to her. Why you want the recording to be passed? Okay, then I'll ask separately. Okay, okay. Because if something is going to be useful to the people, the whole idea is that something can be useful. Okay. That is the idea. Pass பண்ணலாமா? We can pass the recording. Yes. Okay. So I give the pass recording, at least people will listen. Will not go to the net. I am giving it. அதுக்காக சொல்ல வரல, நீங்க ப்ராப்பரா எண்டிங் பண்றதுக்காக சொல்ல வரேன். Thank you so much. If anybody is there asking question, now chat பாக்குறேன் ஒரு நிமிஷம். Very nice program is Krishna Sharma has talked about it. So I want to ask if he is there. Jio Money? No, Jio Money is not there. Okay, I think he is okay. So on behalf of all the participants, I thank Prabha Murali having done an excellent program here with us, answering all the questions, answering the theory, and we will share it on the internet, and then we will enjoy this. And one of the important things that I have missed tell at the beginning is, she was the important person who translated Aya's book in English. All the books which have been translated in English, she was the kingpin, you can say, with their support. Mr. Anand from the Esmablam, he is contributing, and Mr. Nagarajan from Bangalore. You know, we are a team, and I'm in charge for this English Bhagavad Path, a journal which has been translated into English from Tamil Bhagavad Path. I want every one of you to make use of that PDF that is published in WhatsApp groups and you know, internet. Mr. Saravanan, he beautifully analyses. Because they are the people who are receiving lots and lots of calls. They are conducting lots and lots of enlightenment programs, retreats. Mr. Saravanan is explaining so much, and the IAS translations are coming, English into English, from Tamil to English. His articles are coming, and very enlightening Zen stories are also there. So I would like to thank our team, which comprises Mr. Nagarajan of Bangalore, who is at present residing in the United Kingdom, and Mr. Anand the Westmabler, and whomsoever are helping now and then related to this publication. So I cannot take the full credit. I may be simply in charge. Okay, it was so nice interacting with lots and lots of people. If people are interested, we can also conduct, because there is a idea that lots and lots of women are interested in interacting. The programs are conducted for women centric related issues in Tamil and English also on the Zoom meetings, and psychology related programs also. Comments or feedbacks regarding this can be passed to Mr. Babalal or Mr. Jeevamani.
we welcome your feedback. Thank you so much for the wonderful opportunity. I will stop recording. After that, 2 minutes, I will open it, unmute, and people can give the commentary here itself now. She is here. Nice. Okay. 1 minute. I will say.